මොනවද ඉදවන්නේ නිමිති හරිද අද අපි ඉඳගෙනම නාටි කරන්නේ නිමිති නාටි කරන්නේ ඉඳ වෙයිල නාටි කරුවොත් මේක පෙළ වෙනවද මෙරලා යනවද කියලා එනක් දන්නේ நாட்டில் தப்பி நாட்டிக்காரன் ஓனே எங்கே போனாலும் அப்பவே ரசாவே நாம அத்தாரிங்க நரக்காய் சரிதானே கீழே போயிருக்காம நாம் அப்படி போயோ கேளா எங்கே போனாலும் காட்டிக்கிறேன் ஓனே இதுக்கு ஒரு பங்காளி கொண்டு தந்துக்கருவா அதுக்கு போடுவா அவன் இதே லாஸ்ட் கேருவா நாளைக்கு இப்போ தண்டெல்லாம் எடுத்துக்கருவு நாய்க்கு தெரியுமாடா பொல்கடிக்கு கீழாக்கா ஏன் முக்கியம் நாய்க்கு தெரியுமா நல்லா திங்கிறதுக்கு இல்லாமல் ஏக்க கத்தா அவ்வளோதான் இதை மேலே தோண்டி கறலாம் சுற்றி ஏற்றாப்பி நாட்டிக்கிறேன் அதை நாட்டிக்கிற தவறு சொன்னீங்க இதில் வேணா வாங்கி சால் அப்படிதானே ஐயோ ஐயோ கிழங்கு புதிய என்னவா பேசி விட்டண்ணே கிழங்கு நாட்டிக்கிடுவா அது இந்தியா வந்து கேள்வி Bismillah කියලා ඉන්ෂාල්ලා කියලා එප සරියනවා මේක අපිට දෙන එක දෙනවා දෙන දෙයියෝ වහල පිච්චි කරලා රිදෙනවා අපිට එච්චරයි රස්න වෙස්ස කියලා නම පාත කරන්න ඕනේ නැහැ නාටි කරන්නම ඕනේ සුදු ටික නාටි කරලා පිච්චි කරලා කිල්ල කරමු පොඩ්ඩක් මම පොඩ්ඩක් අල්ලි කරලා දාන්න இப்போ நான் நிமித்திய நாட்டி கருது இவரை அடுத்தது வத்துரை நம்ம ஊற்றி கரண்டோனே இது ஆசையா வத்துரை இன்னொன்னே நல்லா தண்ணி ஊற்றி கருவாட்ட பஸ்ஸு ஏக்க தூக்கி கரலாம் இன்னல்ல வச்சு கரண்டோனே வெயில் மிச்சம் பட்டு கருக்கு தொக்குமா தெம்பில நாம் எவ்வளோ பட்ட விவசாயிக்கு எல்லாமே ஆளாட்ட தான் මේ තෙවිලා එළුව බලනවා ලංකාවේ මිටියුත් බම්බට එලා බඩු තිබ්බට අපි ගාව දිනවා හොඳ බඩු කියලා අපි ඉඳනවා මේ වැඩක් නෑ ආවා ඒක තමයි සුපිරි රස්සා මේක තනි තරඹ ஊத்தி කරන්න ඕනේ අපි තරම ஊத்தி කරුවොත් තමයි ඒක கொஞ்சம் கீழே போய் நல்லா ஊறி කරනවා இல்லாட்டி அது ஊறி කරන්නේ නෑ මේ வீடியோ යාලා පුල් බලන්න ඕනේ මගේ YouTube channel එකට நீங்க අනිවාර්යෙන් වන්ද කරන්න ඕනේ වන්ද කරලා bell button පොඩ්ඩක් අමති කරලා அப்படியே යාලාගේ නේද ආයට මේක පොඩ්ඩක් शेयर करන්න तो அப்படியே शेयर කරලා අර bell button පොඩක් අමති කරන්න subscribe කරන්න like කරන්න share කරන්න හරි කියලා අපි තියනවා ආයේ වීඩියෝ එක බලමු හරිද full video බලන්න YouTube channel එකට ටාටා bye bye goodbye okay